வணக்கம் உறவுகளே, இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்னா தூதுவளை ரசம் வைக்க போகிறோம். இதுக்கு தேவையான பொருளெல்லாம் நம்ம எடுத்து வச்சுருக்கிறோம். இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல இது நாயுருவி தழை, இது தூதுவளை தழை, இது மொசு மொசுக்க தழை. இந்த தலைகளையெல்லாம் வச்சுட்டு நம்ம ரசம் வைக்க போகிறோம். இப்போ அடுப்பை பற்ற வச்சு கடாயை வச்சு கடலெண்ணெய் ஊற்றிக்கிறோம். ஒரு ஸ்பூன் ஊற்றிட்டு இப்போ நம்ம வெங்காயம் போடுறோம். சின்ன வெங்காயம் உரித்து ஒரு 10 வெங்காயம் போட்டு அதையே கொஞ்சமாக லேசாக ஓட்டி விட்டுட்டு அதுக்கப்புறமா வெள்ளைப்பூண்டு போடுவோம். வெள்ளைப்பூண்டு போட்டு அதையும் கொஞ்சம் லேசாக ஓட்டி பொன்னிறமாக ஆனதையுமே கருவேப்பிலை போடுவோம். இஞ்சி போட்டுட்டு அதையும் ஓட்டுவோம். எல்லாமே மிதமான தீயில் வச்சு ஓட்டிகிட்டு இருப்போம். கருவேப்பிலை போட்டுட்டோம். அடுத்தபடியாக ஒரே ஒரு தக்காளி மட்டும் 4 கட் பண்ணி போட்டு அதையும் கொஞ்சம் விட்டுட்டு ஒரு கொட்டை புளி போடுறோம். புளியும் போட்டு அதையும் வதக்கிட்டு இதுக்கு தேவையான சீரகம், மிளகு, மல்லி, சுக்கு, ஓமம் இதெல்லாமே போட்டு அதையும் நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறமா இந்த தலைகள்லாம் போடுறோம். இது என்னென்ன தலைன்னா தூதுவளை தழை, மொசுக்க எல்லா தலைகளையும் போட்டு நல்லா இதில் எண்ணெயிலேயே வதக்குறோம். நல்லா வதங்க விட்டு நல்லா திருப்பி நல்லா வதங்கினதுக்கப்புறம் உப்பும் கொஞ்சம் போட்டு லேசாக அதையும் நல்லா வதக்கிடுறோம். வதக்கி ஆற வைக்கணும். கொஞ்சம் நேரம் ஆற வச்சுட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வைக்கிறோம். ஆற வச்சு சுக்கு பொடியும் கொஞ்சம் போட்டுட்டோம். நல்லா எண்ணெயில் வதங்கினதுக்கப்புறம் ஆற வச்சுட்டு மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறோம் அதையெல்லாம். அதுக்கப்புறமா மறுபடியும் சட்டி அடுப்பில் வச்சு எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுந்தும் பருப்பெல்லாம் போட்டு கருவேப்பிலை, ஒரு வரமிளகாயும் கிள்ளி போட்டு மணத்துக்காக அது நல்லா பொன்னிறமாக வறுத்துன்னு நினைக்கிறதையும் மிக்சியில் அரைச்சதை அதில் உள்ளே ஊற்றுறோம். ஊற்றிட்டு அந்த மிக்சியும் கொஞ்சம் கழுவி தண்ணி ஆட் பண்ணுறோம். தண்ணி ஊற்றிட்டு மறுபடியும் தேவையான அளவு 4 பேர்த்துக்கு ஆகிற மாதிரி தண்ணி ஊற்றிக்கலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள், பெருங்காயம் நல்லா கலக்கி விட்டு உப்பு கரெக்டாக இருக்குதுன்னு பார்த்துட்டு நம்ம கொதிக்க விட்றோம். உப்பு அளவாக போட்டு நல்லா கரெக்டாக இருக்குதான்னு நல்லா செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு நல்லா நுரக்கட்டி கொதிக்கணும். நல்லா தளன்னு கொதித்த கடைசியில் அருமையான ரசம் ரெடி. நல்லா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே. இது நல்ல ஒரு அருமையான ரசம்.